என்ன சொல்லி என்ன கூப்பிட்டு வந்தீங்க? வாரத்துக்கு 4 வீடியோ போடுறேன்னு சொன்னீங்களே, ஆனால் இப்போ ஒரு வீடியோ மட்டும் தான் போடுறீங்க. இதுக்கு என்ன கூப்பிட்டு வந்தீங்க? ஏன்னா அப்படி பேசுறா? காஸ்ட் ஷேரிங் வீடியோ, கான்ஃப்ளெக்ஸ் வீடியோ எல்லாம் இந்த இடத்துல தான் போயிருக்கு. சும்மா ஃபோனும் புக்கும் பார்த்துட்டு இருந்தால் எப்படி கான்செப்ட் கிடைக்கும்? வெளி உலகத்துக்கு வாங்கடா, இயற்கையை பாருங்கடா. ஹலோ டே, அந்த 4 வீடியோ முடிச்சுங்கண்ணா. போன வாரம் போன மாதிரியே வியூஸ் போயிடணும், மில்லியன் வியூஸ் போயிடணும். முக்கியமாக எனக்கு அதான் வேணும். அப்புறமா அந்த எடிட்டிங் முடிச்சு கொடுத்துருங்க, ஷெட்யூல்லாம் பண்ணிடுங்க. நாளைக்கு அந்த வீடியோ போஸ்ட் ஆகிடும். வச்சுருடா. வியூஸ் போயிருக்கான்டா, அவனுக்கிட்ட ஏதாவது கான்செப்ட் கிடைக்கும். பேச்சு கொடு அப்படிங்கிற. டே விஜய், நம்ம அடுத்த போடுற வீடியோ இருக்குல்ல, அது வந்து ஒரு மியூசிக்கல் கான்செப்ட். எக்ஸ்கியூஸ் மீ, சொல்லுங்கள் சார். மியூசிக் தான் என்ன? மியூசிக்னா இது இசை. இசைனா? இசைனா இசை. இசை எங்கேருந்து வருது தெரியுமா? இது என்ன சார், இது கூடவா தெரியாது? இசை இந்த ஹார்மோனியம் போட்டிகள்லேருந்து வரும். ஏன் சார் சிரிக்கிறீங்க? சரி, அதை விடுங்க. இசையை பார்த்துருக்கீங்களா? என்னையா இசையை பார்த்துருக்கீங்களா கேட்குறேன். அந்த படம். ஓ, அந்த படம். பார்த்துருக்கேன் சார். இந்த எஸ்டே சூர்யா நடித்த படம் சன் டிவியில் கூட போடுவாங்களே. கண்டென்ட் தெரியாமல் கான்செப்ட் பார்த்துருக்கேன். அண்ணா நீங்கள் ஃபோன் பண்ணுறேன். சொல்றா. ஹலோ அண்ணா. இங்க ஒருத்தன் என்ன சவுண்ட பாத்திருக்கியான்னு கேட்டு கலாச்சிட்டானா. யாரா அவன்? அவன் என்ன கலாச்சி எப்படியோ போயிட்டானா. சரி, இப்போ என்ன உனக்கு சவுண்டு பார்க்கணும் அவ்வளோதானே? ஆஃபீஸுக்கு கிளம்பி வா. லோ வந்துட்டானா? ஈட்ரு அவ்வளோதான்ப்பா, லோகோ போட்டுரு. டேய், நம்ம சப்ஜெக்ட் இருக்க அது ஒரு மியூசிக்கல் சப்ஜெக்ட்ரா. எக்ஸ்கியூஸ் மீ, என்ன சார் மியூசிக்னா என்ன? அண்ணா என்ன ஓகே என்னாச்சு? என்ன பார்த்து சவுண்டை பார்த்துட்டியான்னு கேட்டானா. சரி அது எப்படின்னா பார்க்க முடியும்? அதெல்லாம் பார்க்கலாம். நீ லைட்டை பார்த்துருக்கியா? பார்த்துருக்கேனே. லைட்டை பார்த்தா சவுண்டையும் பார்க்க முடியும். அது எப்படின்னா? வா, உனக்குன்னே ஒரு செட்டப் ரெடி பண்ணி வச்சிருக்கேன், போய் பார்க்கலாம் வா. சரி. இதாண்டா அந்த செட்டப்பு. ஓ, இது என்னது? இது லேசர் லைட்டு. இது ஏதோ மிரர் இருக்கு. அதை சுற்றி ரப்பர் ஒட்டி வச்சிருக்கீங்க. பலூனை கட் பண்ணி மாட்டி வச்சிருக்கேன். இந்த பைப்புக்குள்ளே ஏதாவது இருக்கா பாரு. பைப்புக்குள்ளார ஏதோ ஸ்பீக்கர் இருக்குண்ணா. ப்ளூடூத் ஸ்பீக்கர் வச்சிருக்கேன். ஸோ இப்போ இங்கே ஒரு சவுண்ட் நான் ப்ளே பண்ண போகிறேன் என் மொபைலில் இருந்து ப்ளூடூத் ஸ்பீக்கரில். ஓகே. ஸோ அப்போ அந்த சவுண்ட் வந்து இங்கே வந்து உனக்கு லைட்டாக தெரியும். ஓகேவா? பார்த்துனேரு. ஓகே. அதா ஒன்றுமே தெரியல. ஏன் தெரில? சுவிட்சை போட மறந்துட்டீங்க. சாரி. இப்போ தெரிதா பாரு. சமயம் தெரியுதுண்ணா. எல்லாம் ஓகே. லைட்டாக டிம்மா தெரியுற மாதிரி இல்லை? அவ்வளோதானே? விஜயகுமார், இப்போ நம்ம லைட்டை யூஸ் பண்ணி சவுண்டை பார்த்தோம். ஸோ இது எப்படி நடந்ததுன்றதை பார்க்கலாம். ஸோ இங்கே பார்த்தீங்கன்னா ஒரு மிரர் இருக்குது. நான் ஒரு பலூனை கட் பண்ணி இந்த மாதிரி மாட்டியிருக்கேன். ஒரு லேசர் லைட் இருக்குது. இந்த பைப்புக்குள்ளே நான் வந்து ஒரு ப்ளூடூத் ஸ்பீக்கர் வச்சுருக்கேன். ஸோ அந்த ப்ளூடூத் ஸ்பீக்கரில் தான் நான் வந்து ஆடியோ ப்ளே பண்ணுறேன். ஸோ இப்போது இந்த லேசர் லைட் ஆன் பண்ணி கரெக்டாக இந்த மிரரில் ஃபோக்கஸ் பண்ணிடுறோம். ஸோ இந்த மிரரில் ஃபோக்கஸ் பண்ண உடனே நம்ம ப்ளே பண்ணுற சவுண்டு வைப்ரேட் ஆகி இந்த பலூன் லேயரை வைப்ரேட் ஆக வைக்குது. சவுண்டு வந்து பேசிக்காகவே வைப்ரேஷன் தான். இப்போ நம்ம பேசுகிறது வந்து சுற்றி இருக்கிற ஏரை வைப்ரேட் ஆக வச்சு அடுத்தவங்களோட காதில் ரீச் ஆகி அதில் இருந்து தான் அவங்களுக்கு வந்து சவுண்டாக கேட்குது. ஸோ இதே வைப்ரேஷன் இப்போ நம்ம வந்து இந்த மெம்பரேன் மேலே கொடுக்குறோம். ஸோ அப்போ இந்த கண்ணாடி ஆடும். இந்த கண்ணாடி ஆடும்போது நீங்கள் பார்க்குற இந்த மாதிரி நிறைய பேட்டர்ன்ஸ் க்ரியேட் ஆகும். ஒரு சவுண்டுக்கு ஒரு மாதிரி பேட்டர்ன்ஸ் க்ரியேட் ஆகும். புரிஞ்சுச்சாடா? புரிஞ்சுச்சுண்ணா. சவுண்டை பார்த்துட்டியா? பார்த்துட்டேண்ணா. உடனே போய் வீடியோ கொடுப்போம். அதான் பண்ணுறேன், அப்லோட் பண்ண. ஒரு நிமிஷம். என்னடாச்சு? என்ன என்ன கலாச்சிட்டு போன இதே வீடியோ பண்ணி போட்டானா? பின்ன நீங்கள் வீடியோ எடுத்து ஸ்டோர் பண்ணிக்கிட்டே இருந்தா சீக்கிரம் வீடியோ போடுங்கடா. போடுறேன், எடுத்துன்னு போகிறேன். போ.